கடுங்குளிர் சாரல் மழை இருப்பினும் வந்து குவியும் சுற்றுலா பயணிகள். ஓணம் பண்டிகை மற்றும் சனி ஞாயிறு விடுமுறை. இதனால் உதகை நோக்கி வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகமாக காணப்படுகிறது. பைனிஸ் காடு, ஸ்கூல்மந்த், ஷூட்டிங் மேட், பயக்கரா மற்றும் ஊட்டியில் கேரளம் மற்றும் கர்நாடகா மாநில மக்களின் நடமாட்டம் அதிகம் காணப்படுகிறது. வென்லாக் டவுன்ஸ், ஷூட்டிங் மேட் பகுதியில் கொட்டும் மழை மற்றும் சில்லென்ற காலநிலையும் பொருட்படுத்தாது சுற்றுலா பயணிகள் மழைக்கால இயற்கை எழிலை கண்டு ரசிக்கின்றனர். பயக்கரா அணை பகுதியில் மழை விடாது பெய்தாலும் படகு சவாரி செய்ய பயணிகள் காத்து கிடக்கின்றனர். மழையின் தாக்க நிலை அறிந்து பாதுகாக்கப்பட்ட முறையில் படகுகள் இயக்கப்படுகின்றன. நீலகிரியின் காலநிலையை கருத்தில் கொண்டு இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் குளிர் போக்கும் உடைகளையும் அதேபோல் குடைகளையும் கொண்டு வருவது அவசியமாகும். என் பேர் நோர்த்தை குட்டன். நான் நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஷூட்டிங் ஸ்பாட்டோடைய இக்கோ டூரிசமுடைய ப்ரெசிடெண்ட்டாக இருக்கேன். ஸோ இங்கே வந்து வருடம் பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு ஃபங்க்ஷன்ஸ், எந்த மதத்தினருடைய ஃபங்க்ஷன்ஸாக இருக்கலாம், இந்த இடம் ரொம்ப கிடைக்கும். ஏன் அப்படின்னு சொன்னால் நிறைய லீவ்ஸ் எல்லாம் இருக்கும். நிறைய பேர் வந்து இந்த இயற்கையை வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நல்ல மழை இருக்குது, ப்ளசன்ட் கிளைமேட்டு, நிறைய பேர் வராங்க. ஸோ ஸ்பெஷலாக கேரளாவில் வந்து ஓணம் ரொம்ப ஃபேமஸாக கொண்டாடுவாங்க. ஸோ அதுக்கு நிகராக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அவ்வளோ மக்கள் வந்து டூரிஸ்ட் ஜாஸ்தியாக வந்துட்டுருக்காங்க. ஸோ அந்த கிளைமேட்டை ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. இங்கே இருக்கக்கூடிய அந்த க்ரீனரியை ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. லாஸ்ட் 2-3 டேஸாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய மக்கள் வந்து நீலகிரியை பார்க்கறதுல ஆர்வமாக இருக்காங்க. இப்படி இருந்தால் ஓட்டலாம்ல, நல்லா இருக்கும், அழகாக இருக்கும்.